ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரெயின்போ சேனல். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஆவி பிடிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நமக்கு கோல்டு, ஃபீவர், தலைவலி இதெல்லாம் இருந்தால் நமக்கு சரியாகும். இந்த ஆவி பிடிப்பதன் மூலமாக நம்ம யூஸ் பண்ணுற பொருள் எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் தான். வேப்பிலை, துளசி, கிராம்பு, மஞ்சள், கல்லுப்பு. வேப்பிலையும் துளசியும் உங்களுக்கு இந்த மாதிரி இலைகளாக கிடைக்கலன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடைகளை பவுடராக வாங்கி யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வச்சுருக்கேன். தண்ணீர் நல்லா சூடாகணும். இந்த மாதிரி ஆவி பிடிப்பதன் மூலமாக நமக்கு வைரஸ் ஃபீவர் இருந்தாலும் அது சரியாகும். இப்போ துளசி சேர்த்துருக்கேன். அடுத்தது கிராம்பு, கல்லுப்பு, வேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். இந்த கொரோனா டைமில் நம்ம இதெல்லாம் செஞ்சோம்னா ரொம்பவே நல்லது. அந்த வைரஸ் எல்லாம் இந்த ஆவி பிடிப்பதன் மூலமாக நமக்கு சரியாகும். ஜுரம், தலைவலி இதெல்லாம் சரியாகும். மூக்கடைப்பு இருந்தாலும் சரியாகும் இந்த ஆவி பிடிப்பதன் மூலமாக. தண்ணீர் இப்போது நல்லா சேஞ்ச் ஆகும், கலர் சேஞ்ச் ஆகும், பச்சை கலரில் மாறிடும். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. அடுத்தது மஞ்சள் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். ஓகே, நானும் இதை வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.